Hi guys, welcome to GNK vlogs. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்ட ரொம்ப நாள் கேட்ட வீடியோ தான். ஸோ என்னாச்சு அந்த 12% கேஜ் என்னாச்சுன்னு கேட்டுகிட்டே இருந்தது தான். ஸோ அது சின்னதாக ஒரு vlog பண்ணலான்னு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல் வியூ GNK பேர்ட்ஸ் வேர்ல்டில் வந்துடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா நாங்கள் இது எப்படி பண்ணோம் அந்த மாதிரி சின்ன ஒரு ஓவர் வியூ தான். இது எவ்வளோ நாள் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு 2021 ஏப்ரல் மே அந்த மாதிரி சம்திங்கில் ஆரம்பிச்சது. இப்போ 2022 ஆகஸ்ட் மந்த்தே வரப்போகுது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 1.25 வருஷமே ஆக போகுது. ஸோ ஓரளவுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்பயும் பார்த்தீங்கன்னா ஒரு 5% வேலை இருக்குது. இன்னும் என்னென்னா முடிக்காமலே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் சின்னதாக இந்த பெயிண்டிங் ஒர்க்லாம் இருக்குது. சும்மா அந்த கதவுக்குலாம் பெயிண்ட் ஒர்க் இருக்குது. மித்தபடி பார்த்தீங்கன்னா ஓவராலாக ஃபுல்லாக முடிச்சிட்டோம். ஆல்ரெடி 12 கேஜி எப்படி பார்த்தீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். கீழே ட்ரே, அந்த ட்ரே எல்லாமே அப்படியே இருக்கும். இன்னும் நான் ட்ரே கூட செட் பண்ணல. அதுக்கப்புறம் இது வாங்கணும் கால், அந்த 4 கால் வாங்குறது, அதுக்கப்புறம் பானை. இன்னும் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 10-15 நாளில் ஃபுல்லாக ரெடி பண்ணி ஃபார்மில் கண்டிப்பாக கொண்டு போய் வச்சுருவோம். ஸோ அதுக்கப்புறம் வீக்லி இனிமேல் 2 வீடியோ பார்க்க போகிறீங்க. எப்போயுமே சண்டே வீடியோ அதுவே நான் ஒழுங்காக போகிறதுன்னு நினைக்கிறேன். பட் இனிமேட்டு பார்த்தீங்கன்னா வீக்லி 2 வீடியோ, சாட்டர்டே சண்டே ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 12 பார்ட்டிஷன். இனிமேட்டு 12. ஸோ 24 பார்ட்டிஷன் கேஜி நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இனிமேட்டு ஓரளவுக்கு பேர்ட்ஸ்லாம் ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. இனிமேட்டு ப்ரீடிங் பண்ணுறது தான் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் இப்போதைக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.25 வருஷமாக இந்த ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த மாதிரி தான் அப்படியே வீட்டில் சும்மாவே இருக்கும். எங்கள் வீட்டிலலாம் சரியான திட்டு, எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ இது எப்போ முடிப்பேன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஓரளவுக்கு ஃபுல்லாக முடிச்சாச்சு. பண்ணோம், நாங்கள் 2 பேர் சேர்ந்து தான் பண்ணோம். இந்த ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டோம். ஒவ்வொரு நேரம் நான் ஃப்ரீயாக இருப்பேன், ஒவ்வொரு நேரம் அவன் ஃப்ரீயாக இருப்பேன். மோஸ்ட்லி தப்பு ஏமாந்து தான் இருக்கும். ஏன்னா அவன் ஃப்ரீயாக இருந்தால் கூட நான் ஒழுங்காக செய்ய வரமாட்டேன் டைமிங் கரெக்டாக. டைமிங் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா காலேஜ் வேறு ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக ஒர்க்கு போயிட்டே இருந்தனால இதை முடிக்க முடியாமலே தவிச்சுக்கிட்டு இருந்தோம். ஸோ ஓரளவுக்கு இப்போ முடிச்சாச்சு. இந்தமாதிரி வீக்லி 2 வீடியோ பார்க்கலாம். ஸோ ஓகே, GNK பேர்ட்ஸ் வேர்ல்ட் பாருங்கள். இதை பற்றி ஃபுல் வியூ, அதாவது சைஸ் என்ன, இது கேஜோட ஒர்க் எப்படி பண்ணணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு என்ன, பெயிண்ட் எவ்வளோ ஆச்சு, வலைலாம் எவ்வளோ ஆச்சு, எவ்வளோ அடி தேவைப்படுச்சு எல்லாமே பார்த்தலாம். ஸோ அதெல்லாம் GNK பேர்ட்ஸ் வேர்ல்டில் வீடியோ வந்துடும். ஸோ ஓகே, கண்டிப்பாக இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிங்க. ஒரு சின்ன vlog தான். எனக்கு தெரிஞ்சு இது எப்படி இருக்கும் போது உங்களுக்கு தெரியல. ஸோ வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், பிடிக்கணும்னா பரவாயில்ல லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் GNK vlogs. பாய்.